ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் ரயிலில் பயணிக்கும் போது உங்களுக்கு எந்த இடத்துல இறங்குறோம் அப்படின்றதுக்காக ஐயோ இறங்குற இடத்த மிஸ் பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. 139 நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணிவிட்டு உங்களோட பிஎன்ஆர் நம்பரோட பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறைகள் படி நீங்கள் பதிவு செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த இடம் நீங்கள் நெருங்கினதுமே உங்களுக்கு கால் அலாட் வந்துடும். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இறங்க வேண்டிய இடத்துல இறங்கிக்கலாம். இதுக்காக நைட் டைமில் தூங்காமல் ஐயோ ட்ராவல் பண்ணுற இடத்த மிஸ் பண்ணுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு இனி நீங்கள் திங்க் பண்ணவே தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள்.